வணக்கம் மக்களே. இந்த ஷார்ட்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சச்சின் சாதனையை வந்து பார்த்திங்கன்னா, விராட் கோலி அவருடைய பிறந்த நாள் அதுவுமா வந்து பார்த்திங்கன்னா, சச்சின் சாதனையை சமன் செஞ்சுருக்காரு விராட் கோலி. ஆல்ரெடி விராட் கோலி வந்து பார்த்திங்கன்னா 49வது சதத்தை அடித்து சச்சின் சாதனையை வந்து பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி சச்சின் 49 தான் அடிச்சிருக்காரு. அந்த சாதனையை வந்து பார்த்திங்கன்னா, விராட் கோலி அவருடைய பிறந்த நாள் அதுவுமா சமன் செஞ்சுருக்காரு. ஓகே. அதுவும் வேர்ல்டு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா 49 சமன் செஞ்சுருக்கேன். இந்த வேர்ல்டு கப்லேயே இன்னொரு சதமும் பதிவு செஞ்சிட்டாருன்னா விராட் கோலி. அதே மாதிரி ஓடிஐயிலே அதிக சதம் அடித்த வீரர் என்ற ஒரு சாதனையை விராட் கோலி வந்து பார்த்திங்கன்னா நிகழ்த்துவார். இதுவே ஆல்ரெடி சாதனை தான். பட் இன்னும் இந்த வேர்ல்டு கப்லேயே ஒரு சதம் அடிச்சிட்டாருன்னா, பட் விராட் கோலி வந்து பார்த்திங்கன்னா சச்சின் சாதனையை வந்து பார்த்திங்கன்னா சமன் செஞ்சிடுவார். ஓகே. ஆல்ரெடி சச்சின் வந்து பார்த்திங்கன்னா 49, விராட் கோலி 49, ரோஹித் சர்மா வந்து பார்த்திங்கன்னா 31, ரிக்கி பாண்டிங் 30 சதம் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிருக்காரு.